இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து சீரீஸ்க்காக எல்லாருமே ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். பட் அது மழை காரணமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு மேட்ச் நடக்காது அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆவலாக எதிர்பார்த்துருந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். அமேசான் ப்ரைமெல்லாம் ஆக்டிவேட் பண்ணி ரெடியாக இருந்தோம்ப்பா, என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்ற மாதிரி நிறைய பேரோட ஃபீலிங் இருக்குது. ஸோ இந்த ஒரு மேட்ச் மறுபடியும் நடக்குமா அப்படின்னு சிலரோட கேள்விகள் இருக்கும். நடக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ இந்த ஒரு மேட்ச் முடிஞ்சு அவ்வளோதான். இனிமேல் 2 மேட்ச் இருக்குது, 20ஆம் தேதி மற்றும் 22. ஸோ 2 மேட்ச்சில் 2யுமே வின் பண்ணால் எந்த டீம் வின் பண்ணுதோ அவங்க சீரியஸை வின் பண்ணுவாங்க. ஒரு மேட்ச் தோற்றுட்டாங்க, ஒரு மேட்ச் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ட்ரா அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சீரியஸ் அறிவிக்கப்படும். மேபி இன்னொரு மேட்ச் குழப்பிச்சு அப்படின்னு சொன்னால் கடைசியாக நடக்க போகிற மேட்ச் ஒரு ஃபைனல் மேட்சாக வின் பண்ணுறவங்க சீரியஸ் வின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்தியா ஒரு மிகப்பெரிய ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறாங்க. இளம் படை ஸ்டெப் எடுத்து வைக்க போகுது ஹர்திக் பாண்டியா தலைமையில் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும்போது மழை ஸ்டார்டிங்லேயே கெடுத்துருச்சு ஒரு அவசகுணமாக. ஸோ ஹோப் பார்ப்போம். இந்தியாவோட பிளேயிங் 11 பார்க்குறதுக்காக எல்லாருமே அவளாக காத்திருந்தோம் யாருக்கான வாய்ப்பு கிடைக்குது அப்படின்றத. ஸோ 20ஆம் தேதி என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.